Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ரீசெண்டா PC வந்து பில்ட் பண்ணிருந்தோம். சோ அந்த PCக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் வந்து Amazonல இருந்து பை பண்ணிருந்தேன். Zebronics Fame1 அப்படிங்கிற ஸ்பீக்கர் தான் பார்த்தீங்கன்னா பை பண்ணிருந்தேன். சோ இந்த ஸ்பீக்கரோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லா வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ அது அண்டர் 1000 குள்ள ஒரு பெஸ்டான ஒரு ஸ்பீக்கர்னே சொல்லலாம். சோ நான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் ஒரு 15 டேஸ்க்கு மேல இந்த ஸ்பீக்கர் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சோ சவுண்ட் குவாலிட்டிலமே எந்த ரேஞ்சில வந்து இருக்கு அண்ட் இதோட யூசேஜ்ல எப்படி இருக்கு அதோட டீடைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல ஃபுல்லா வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். சோ ஃபர்ஸ்ட் இந்த ஸ்பீக்கரோட அன்பாக்சிங் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு மேலே நம்மளோட NDT ஃபேமிலி ஜாயின் பண்ணவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. அப்படியே பார்த்துல பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் கிராஃப் செட் பண்ணிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் Zebronics Fame1 2.0 ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு இதில் வந்து நேம் வந்து மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா RGB லைட் 7 மோட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பாக்ஸோட ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்பீக்கரோட மாடல் வந்து அது ஃபோட்டோ வந்து அதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு பிரிக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்பீக்கர் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பண்ணிட்டாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஸ்பான்ஸ் கவர் அதாவது பபிள் கவர் வச்சு நல்லாவே பார்த்தீங்கன்னா சேஃபாக வந்து பேக் பண்ணியிருக்காங்க. பபிள் கவர் வச்சு நல்லா பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி கொடுத்ததுனால சேஃபாக நமக்கு வந்து வந்துருச்சு. ஸோ அந்த பபிள் கவர் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ ரிமூவ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வந்து பிளாக் கலர் இருக்குது. ரெண்டு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு ஸ்பீக்கர் முன்னாடி பார்த்தீங்கன்னா Zebronics அப்படிங்கிற பிராண்ட் நேம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் அதாவது ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. அதுக்கப்புறமா சின்னதாக ஒரு அதாவது ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பட்டன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைட்ஸ் கலர்ஸை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கும் நமக்கு வேணுங்கிற மூட்ஸ் நம்ம வந்து வச்சுக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பட்டன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா வால்யூம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் டிக்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ஸ்விட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்விட்சை நம்ம வந்து மேலே ஸ்வைப் பண்ணோன்னா இன்க்ரீஸ் ஆகுது, கீழே ஸ்வைப் பண்ணால் டிக்ரீஸ் ஆகுது, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி கொடுத்துருக்கோம். அதோட குவாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் கொடுத்துருக்காங்க. கீழே விழுந்தாலும் எந்த ஒரு டேமேஜ் ஆகாத மாதிரி. ஸோ அதுக்கப்புறமா ஸ்பீக்கரோட கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா கீழே வைக்கும்போது எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் ஆகாத மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா டாப். அதுக்கப்புறமா இது எப்படி நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா USB ஒன்று கொடுத்துருக்காங்க அண்ட் 3.5mm ஆடியோ ஜாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டருக்கு தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க. கம்ப்யூட்டர் அண்ட் லேப்டாப் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இதை வந்து பை பண்ணியிருப்பீங்க. இல்லை நீங்கள் வந்து மொபைலுக்கு யூஸ் பண்ணணும்னாலும் பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து அதாவது உங்களோட பவர் பேங்க்கில் வந்து USB பின்னை வந்து இன்புட் பண்ணிட்டு அதுக்கு ஆடியோ ஜாக் உங்களோட மொபைல் இது பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து சாங்ஸ் கேட்டுக்கலாம். இதை வந்து நான் வந்து PCக்காக தான் வாங்கியிருந்தேன். ஸோ எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்த்தேன். ஸோ இந்த ஸ்பீக்கரில் அதாவது RGB லைட்ஸ் மோடு எந்தெந்த மாதிரி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு டைம் நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வந்து எடுத்து முன்னாடி வந்து வச்சிருக்கேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அதை கொடுத்துருக்க பட்டன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா RGB மோட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த ஸ்விட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்விட்சை ப்ரெஸ் பண்ணோம்னா RGB மோட்ஸ் வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிளிங்க் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு மோடு. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளிங்க் ஆகிற மாதிரி அதாவது ரெயின் வந்து கீழே வந்து வர மாதிரி பார்த்தீங்கன்னா லைட்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மோடு பார்த்தீங்கன்னா அதாவது ஒவ்வொரு லைட்ஸாக பார்த்தீங்கன்னா ஷோ ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லோவாக அப்படியே பார்த்தீங்கன்னா லைட்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு மோடு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா நமக்கு பிடிச்ச கலர்ஸ் நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இல்லை லைட்ஸே வேணாம்னு நினச்சாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மோடுமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ Zebronics Fame1 ஸ்பீக்கரோட அன்பாக்சிங் எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஸோ நீட்டாக பேக் பண்ணி சேஃபாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து Amazonல பை பண்ணியிருந்தேன். ஸோ Amazonல நான் பை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 800 rupees இருந்துச்சு. ஸோ இந்த லிங்க்குமே பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் நானுமே தேடி பார்த்தேன். ஃப்ளிப்கார்ட்டில் இந்த மாதிரி ஸ்பீக்கர் எதுவுமே இல்லை. ஸோ Amazonல தான் பார்த்தீங்கன்னா Amazonல Zebronics Fame1 சொல்லிட்டு டைப் பண்ணிங்கன்னா இந்த ஸ்பீக்கர் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த ஸ்பீக்கரோட ரிவ்யூன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கரை நான் வந்து ஒரு 15 டேஸ்க்கு மேலே நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சவுண்ட் குவாலிட்டின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டரான ஒரு சவுண்ட் குவாலிட்டினே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சவுண்ட்ஸ் எல்லாம் வேற லெவலில் வந்து இருக்குது. ஸோ நம்மளோட மொபைலையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த USB போர்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த USB போர்ட்டை நம்மளோட பவர் பேங்க்ல வந்து கனெக்ட் பண்ணி 3.5mm ஆடியோ ஜாக் நம்மளோட மொபைலில் இருக்கிற ஹெட்ஃபோன் கனெக்ட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைலையும் நம்ம வந்து சாங்ஸ் வந்து கேட்டுக்கலாம். இந்த PCக்கு மட்டும் இல்லாமல் லேப்டாப்ஸில் எல்லாத்துமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பீக்கரில் மெயினாக பார்த்தீங்கன்னா RGB லைட் தான். 7 மோட்ஸ் பார்த்தீங்கன்னா RGB லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன்ஸ் நம்ம வந்து அதாவது ப்ரெஸ் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மோடு வந்து வருது. ஸோ அதுக்கப்புறமா லைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆகுது. அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச கலரை வந்து செட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரே கலர் இருக்கிற மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். இல்லை எல்லா மல்டி கலர்ஸ் வந்து நமக்கு வந்து ஷோ ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே வந்து ஸ்வைப் பண்ணோன்னா வால்யூம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஸ்வைப் பண்ணோன்னா வால்யூம் வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பட்டனில் அதாவது சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா இதோட குவாலிட்டி வைஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். ஸோ இந்த Zebronics Fame1 800 rupeesக்கு ஒர்த்தா இல்லையான்னு கேட்டால் ஒரு ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். ஸோ 800 rupeesக்கு 2.0
ஒரு ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்த்தானது தான். அதுவும் இந்த ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா பேசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக வருது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சவுண்ட் குவாலிட்டியுமே இதில் வந்து இருக்குது. ஸோ ஒரு ஒர்த்தான ஒரு ஸ்பீக்கர்னே சொல்லலாம். ஸோ இப்போ இந்த Zebronics ஸ்பீக்கரை சவுண்ட் குவாலிட்டி எந்த அளவுக்கு வருது, எந்த மாதிரி சவுண்ட் குவாலிட்டியுமே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைம் நான் வந்து செக் பண்ணி பார்த்துறேன். ஏதாவது ஒரு சாங்ஸை பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு எனக்கு சவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, எந்த அளவுக்கு சவுண்ட் குவாலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு இதில் வந்து நான் வந்து காட்டுறேன். ஸோ சாங்ஸ் இப்போ வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து வால்யூம் வந்து நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன். சாங் எல்லாமே ப்ளே பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ எந்தளவுக்கு சவுண்ட் வந்துருச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ பேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ பேஸ் இப்போ அதாவது ஏர் வந்து ரிலீஸ் ஆகிருக்காங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பேஸ் சவுண்டுமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் உங்களுக்கு வந்து மோஸ்ட் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து முடிச்சிருப்பீங்க. ஸோ சவுண்ட் குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக வேறு லெவலில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கேமராக இருந்தீங்க, நீங்கள் வந்து கேமிங் சேனல் ஏதாவது வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதாவது இந்த RGB ஸ்பீக்கர் வேறு லெவலில் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து RGB ஸ்பீக்கர் ஏதாவது நீங்கள் வந்து பை பண்ணணும்னு நினச்சாலும் இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் உங்களுக்கு வந்து இந்த ஸ்பீக்கர் உங்களுக்கு பை பண்ணுற ஐடியா இருந்துச்சு, இல்லை பை பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருந்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் கண்டிப்பாக நீங்கள் வந்து பை பண்ணலாம். அதோட லிங்க்குமே பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். நான் யூஸ் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டரான ஒரு RGB ஸ்பீக்கர்னே சொல்லலாம். அதுவும் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பீக்கர்னே சொல்லலாம். ஸோ இந்த ஸ்பீக்கர் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த ஸ்பீக்கர் குவாலிட்டி அண்ட் சவுண்ட் குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ண வரைக்கும் சூப்பரானதாக இருந்துச்சு. ஸோ எந்த ஒரு ஃபால்ட்டுமே வரல. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சவுண்ட் குவாலிட்டி அண்ட் பில்ட் வைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ RGB ஸ்பீக்கர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த ஸ்பீக்கரை நீங்கள் வந்து அண்டர் 1000 இந்த ஸ்பீக்கரை நீங்கள் வந்து பை பண்ணலாம். ஸோ இந்த ஸ்பீக்கரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்புறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, பிடிக்கலாம் அன்லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட அடுத்த வீடியோ சந்திக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.